ஃபர்ஸ்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா அனாலிசிஸ் வீடியோ. யாரை பற்றி எதை பற்றி அனாலிசிஸ்னால் கோலிவுட் இண்டஸ்ட்ரியோட டாப் 4 ஹீரோஸை பற்றின அனாலிசிஸ் தான் இதில் பண்ண போகிறோம். இப்போ இது ரொம்ப அவசியமானு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் இது பயங்கரமான மோட்டிவேஷ்னல் வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு செம்ம ஜேர்னியாக இருக்கும். ஒவ்வொருத்தரை பற்றி நமக்கு பிடிச்ச ஹீரோஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே ஒரு வேறு லெவல் ஃபீலுன்னு சொல்லுவேன் நான்லாம். அதனால் அவங்களோட இத்தனை வருஷத்தோட அவங்க சினிமா லைஃப் நோ பர்சனல், அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஜஸ்ட்டு சினிமா லைஃப்பை மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரகிளிங் ஆக்டர்ஸ்க்கோ யாருக்காக இருந்தாலுமே அது பயங்கர மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவ்வளோ கிரிட்டிசிசமையும் தாண்டி அதை ஒரு இதாக எடுத்துக்காமல் தாண்டி இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிஸாக இன்றைக்கி இருக்காங்கன்னா ஜஸ்ட் அது சும்மா வந்தது கிடையாது. எவ்ரிபடி ஹேஸ் தேர் ஓன் ஹார்ட் ஒர்க். அவங்களோட இண்டஸ்ட்ரியில் அவங்களோட பேஷனுங்கிறதுனாலையோ இல்லை அவங்க வந்ததுனாலோ கஷ்டப்பட்டு நடித்ததுனால தான் அவங்க இவ்வளோ பெரிய உயரத்தில் இன்றைக்கி இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றின ஒரு சின்ன அனாலிசிஸ் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச சினிமா அறிய வச்சு நான் சொல்கிறேன். திருப்பி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன், இது வெறும் அவங்களோட சினிமா லைஃப்பை பற்றி மட்டும் பண்ணுற அனாலிசிஸ் தான், நாட் மோர் தேன் தட். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவில் ரஜினி சாரை பற்றி பார்ப்போம். ரஜினி சார் இஸ் பிக் மோட்டிவேஷன். அதுவும் இந்த 90s, இந்த 2005க்கு முன்னாடி, அந்த 2005 வரைக்கும் அவர் தான் தமிழ் சினிமாவில் வரணும், நம்மளும் ஒரு ஹீரோவாக ஆகலாம் அப்படின்னு நினச்சவங்களோட மிகப்பெரிய மோட்டிவேஷன். பிகாஸ் அந்த டைம்லலாம் ஒரு இது இருக்கும், ஒரு க்ரிட்டீரியா வச்சுருப்பாங்க. ஒரு ஹீரோஸ் நல்லா பவுடர் அடிச்சுட்டு சம்திங், பழைய ஹீரோஸ்லாம் பார்த்தா லிப்ஸ்டிக் கூட போட்டு நடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ணி யார் வேணால் ஹீரோ ஆக முடியும், உங்களுக்கு திறமை இருந்தால், ஸ்டைல் இருந்தால், நடிப்பு இருந்தால் யார் வேணால் ஹீரோ ஆக முடியும் நிரூபித்த ஒரு மிகப்பெரிய மனுஷன் தான் ரஜினி சார். இங்கே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் ஒரு கண்டக்டராக அவரோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணவர் பாலச்சந்தர் சார் பார்க்குறாரு, இவர் இந்த பையன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு அப்பயே கண்டுபிடிச்சி சரி வா நடிக்க கூப்பிட்டு நடிக்க வச்சு வில்லனாக பண்ணிகிட்டு இருந்தார். அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டு கலைப்புலி எஸ் தானு சாரோட பேனரில் ஃபஸ்ட்டு படம் பைரவி ரிலீஸ் ஆச்சு. ஒரு வெற்றி படம், அது ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி படம் பைரவி. அப்படியே தொடர்ந்து ஹீரோவாக பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி ரஜினி சார் மேலே வைக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் கமர்ஷியல் மசாலா படம் நிறைய நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சில பேர் வைப்பாங்க. பட் ஆனால் அவரே சொல்லியிருக்காரு, அவருக்கு பிடிச்ச படம் 6லிருந்து 60 வரை, முள்ளும் மலரும், அந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச படமாக நடிச்சுட்டு வந்தார். அதாவது இந்த மாதிரி ஆக்டிங்க்கு ஸ்கோப்பில் பயங்கரமான படங்களாக நடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தார். 6லிருந்து 60 வரை, அதுக்கப்புறம் முள்ளு மலரும் அதான் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த மனுஷனை டோட்டலாக மாற்றின ஒரு படம் முரட்டுக்காலை. எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் முரட்டுக்காலைன்னு ஒரு படம். அது பட்டி தொட்டியங்க பயங்கர ஹிட்டு, பயங்கர கமர்ஷியல் படம். அது மட்டும் இல்லாமல் அது பயங்கர மிகப்பெரிய வெற்றி ரஜினி சாருக்கு கொடுத்தது. அந்த படத்தில் இருந்து ரஜினி சாரோட சினிமா ட்ராக் அப்படியே மாறுது. அந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமர்ஷியல். அதுக்கப்புறம் ரஜினி சாருக்கு அந்த கமர்ஷியல் படம்லாம் எக்கச்சக்கமான வெற்றி. பாஷாலாம் மிகப்பெரிய வெற்றியான படம். அதுக்கு முன்னாடி நிறையா அந்த மாதிரி படையப்பா, முத்து, அண்ணாமலை போய்கிட்டே இருக்கும். அந்த கணக்காக நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போனார். என்னதான் அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் அவரை பாருங்களேன், திடீர்னு அமைதியாக வேணும்னா இமயமலைக்கு போயிடுவார். அவரோட பழைய பேட்டியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போயும் கூட ரொம்ப ரொம்ப ரியலாக யதார்த்தமாக தான் பேசிக்கிட்டு இருப்பாப்புல. அது ஒரு பேட்டியில் சொல்லுவார், ஒட்டின போஸ்டர்லாம் கிழிச்சு தான் ஆகணும், ஏற்றின பேனர்லாம் இறக்கி தான் ஆகணுங்கிற மாதிரி அவரோட பேச்சு, அவரோட பேட்டிகள்லையும் அவரோட மேடை பேச்சுகள்லையும் அவ்வளோ கிளாரிட்டியாக ஒலிக்கும். சீரியஸாக லிட்டரலாக ஒரு வேறு லெவல் மனுஷன். அந்த மாதிரி ஒரு உச்சத்தில் இருந்தால் அது எவ்வளோ போதையை தரும். ஆனால் அந்த போதையை தலைக்கு ஏற்றுக்காமல் நார்மலாக அவர் பார்த்தீங்கன்னா இமயமலையில் போய் எங்கேயோ உட்காந்துருப்பார், திடீர்னு கர்நாடகாவுக்கு போயிடுவார். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இவ்வளோ உச்சத்தில் இருக்க ஒருத்தர் எவ்வளோ சாதாரணமாக இருக்கார். இதுதான் ரஜினி சார். ரஜினி சாரோட இந்த சினிமா லைஃப்பில் ஒரு எக்கச்சக்க பிரச்சனையை சந்தித்தார், எவ்வளோ ஹேர்டில்ஸ் தாண்டி வந்தாருன்னு சொன்னால் அந்த வீடியோ, அவருக்கே நான் 10 வீடியோ பண்ணலாம். அப்படிலாம் பிரச்சனையை தாண்டி சமாளித்து தான் அவர் இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே ரஜினி சார் இஸ் ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டார். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. இப்போ நம்ம ரஜினி சார் லைஃப்பை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டோம்னா, அதை ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டோம்னா அதில் கிடைக்கக்கூடிய மாரல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஒர்க்ஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட்.
அதுதான் ஒரு லைஃப்பில் அவர் லைஃப்பை நம்ம லெசனாக எடுத்துக்கிட்டால், அவரோட சினிமா லைஃப்பை நம்ம லெசனாக எடுத்துக்கிட்டால் அதுக்கு கிடைக்கக்கூடிய பதில். நீ முயற்சி பண்ணு, உனக்கு எதுவுமே இல்லை, உன்கிட்ட திறமை இருக்கா, கடுமையாக முயற்சி பண்ணு, கண்டிப்பாக நீ ஒரு நாள் ஜெயிக்கலாம். அவரோட படத்தில் கூட முக்கால்வாசி இதே தான் சொல்லிட்டு இருப்பார், ஹார்ட் ஒர்க் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட். அது மட்டும்தான் நம்ம ரஜினி சார் அனாலிசிஸ் பண்ணால் அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரே இது மட்டும்தான். ஹார்ட் ஒர்க் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தேன் எனி திங். இது ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மட்டும்தான். அடுத்த வீடியோவில் நம்ம ரஜினி சாரோட ஃபிலிமோகிராஃபியை டோட்டலாக டிசைட் பண்ணி நம்ம அதை ஒன்று ஒன்று அனாலிசிஸ் பண்ணுவோம் வியூவர்ஸ். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும் இதோட கண்டினியூஷனாக. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். until then it's bye from me.